இந்த லிக்விட் டிஷ்வாஷ் கண்டெய்னர் நம்ம யூஸ் பண்ணும்போது லிக்விட் சேமிக்கலாங்கிறத பற்றி பார்த்தோம். ஆனால் இந்த க்ரீன் கலர் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அமௌண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகும். புது ஸ்க்ரப்பர் வாங்கி ஒரு 2 டைம் பாத்திரம் தேய்ச்சோம்னாவே அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேஞ்சு போன மாதிரி ஆயிடுது. ஸோ அதுக்காக தான் நான் இந்த டைம் ஸ்க்ராட்ச் பேட் ஸ்க்ரப்பர் வந்து வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நான் வாங்கினது பார்த்திங்கன்னா ₹45. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். நான் ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் மறுபடியும் இந்த ஸ்க்ரப்பரே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ஸ்க்ரப்பர் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி வடிகிற மாதிரி நம்ம எப்போவுமே வச்சிடணும். அப்போ தான் அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் வராமல் இருக்கும். நீங்கள் எந்த ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு எது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.